வெல்கம் பேக் டு எஃப்எஃப் கிங் ஒரே சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அடித்த ஒரு ஹெட்ஷாட் கில் மாண்டேஜ் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பி கொடுத்தா தங்க மாட்டேன். வந்த வழியா பார்த்து கிளம்பு கிளம்பு கிளம்பு, அந்த போச்சு கிளம்பு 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 கிளம்பு, விடிஞ்சிருச்சு கிளம்பு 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 கிளம்பு, அந்த போச்சு கிளம்பு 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 கிளம்பு, அந்த போச்சு கிளம்பு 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 கிளம்பு, விடிஞ்சிருச்சு கிளம்பு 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 கிளம்பு, அந்த போச்சு கிளம்பு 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 கிளம்பு, அந்த போச்சு கிளம்பு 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 கிளம்பு, விடிஞ்சிருச்சு கிளம்பு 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 கிளம்பு, அந்த போச்சு கிளம்பு கிளம்பு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற சிம்பிள் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவில் உங்களுக்கு வரும். டாடா, பை பாய்.